தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சிலையாகவோ அல்லது கற்சிலையாகவோ அல்லது பொம்மையாகவோ உனக்கு காட்சி கொடுக்க நான் விரும்பவில்லை. யாரெல்லாம் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு என் கண்களை உற்று பார்க்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் உயிரோடு நான் இருக்கிறேன் என்று இப்பொழுது இந்த பதிவின் மூலமாக உனக்கு பல உண்மைகளை சொல்லி பல விஷயங்களை செய்து கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி தாய் காத்திருக்கிறேன். ஆனால் என்னை உருவமாகவோ அல்லது சிலையாகவோ நினைத்தால் நான் அப்படிதான் காட்சி கொடுப்பேன். ஆனால் சில உண்மைகளை சொல்வதற்காக இப்பொழுது நான் உயிரோடு வந்திருக்கிறேன் என்று யாரெல்லாம் நம்பி இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கிறீர்களோ அவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அனைத்தையும் விலக்கி பல கஷ்டங்களை துரத்தி துரத்தி அடித்து யாரெல்லாம் வினை செய்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் உன் வாழ்க்கையை வாழவிடாமல் செய்வனை செய்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் உன் கஷ்டத்தையும் மென்மேலும் கஷ்டத்தை உருவாக்கி உன்னுடைய நன்மைகளையும் உன்னுடைய நல்ல விஷயங்களையும் அலட்சியம் செய்து துச்சமென தூக்கி எறிந்து ஒவ்வொரு நாளும் நீ வடித்துக் கொண்டிருக்கும் கண்ணீருக்கு கைதட்டி சிரித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த பதிவில் தண்டனையும் கிடைக்க போகிறது. உன் கண் முன்னே நான் காட்சிகளை கொடுத்து நீ என்னவெல்லாம் வேண்டுதல் கேட்டாயோ அது எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். அதுவும் எத்தனை நாட்களில்? கண்ணிமைக்கும் நேரத்தில் கூட, கணப்பொழுதில் கூட இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக காட்சிகளை கொடுத்து நீ கேட்டவையெல்லாம் செய்து கொடுக்க போகிறேன். ஆனால் நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இந்த பதிவில் முழுவதுமாக நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் செய்துவிட்டால் போதும். கண்ணிமைக்கும் நேரத்தில் உன்னுடைய கஷ்டங்களை விளக்கி உன்னுடைய வாழ்க்கையை வாழவிடாமல் எவரெல்லாம் தடுத்து கொண்டிருக்கிறார்களோ, எவரெல்லாம் உன்னை மட்டம் தட்டி பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் விரட்டி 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 இந்த வரம் தரும் வாராகி தாய் அடித்து உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி என் தங்க பிள்ளையை தாளாட்டி சீராட்டி எப்பேற்பட்ட பிரச்சனையில் என் தங்க பிள்ளை இருந்தாலும் இந்த வரம் தரும் வாராகி தாய் வந்து உனக்கு உதவி செய்ய இப்பொழுது நான் காத்து கொண்டிருக்கிறேன்.